எடுத்து வச்சிருக்கேன். ஏன் அப்படியே கொட்டினா கீழே விழுகாதா? அப்படியெல்லாம் போடக்கூடாது. டபக்குன்னு கொட்டிட்டீங்கன்னா டேஸ்ட் வராது. ஒரு 30 செகண்ட் முன்னாடியே முடிச்சிருக்கலாமா? எது இருக்காதான். ஆமாம், அது சுகரு. ஐயோ, கடைசியாக தான் போடுவேன். தம்பி கீழே இருக்கு. இதுவும் தட்டு தான். எஸ், ஓரளவுக்கு நல்லா ஃபைனாக சூப்பராக இருக்குது. டச் வரும்னாங்க. டச்சு வரும்னாங்க. செக் பண்ணலாம், ஆன் பண்ணலாம், செக் பண்ணலாம். நான் பார்த்தேன், ஏன்னு தெரியல, ஆன் ஆகலை. பட்டு எனக்கு பயமாயிருச்சு. ஏன்னா பாப்கார்னுக்கு 25 நிமிஷம்லாம் டூ மச்சு. புரியல. ஃபெயிலியர், இது ஃபெயிலியர் பண்ணி இட்ஸ் லைட் கரீஃபையிங் பட் நைஸ். ஃபஸ்ட்டு சொதப்பல் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட பேஜை மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. ஹாய் மக்களே, வெல்கம் டு ஜெய்ஷா லைஃப் ஸ்டைல். சுவையின் பயணம். இங்கே ஆரம்பிக்கலாம் சுவையோட அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட கான்செப்ட்லாம் இருக்கும். அதாவது ஒரு ஏர் ஃப்ரையர் வாங்கி கிட்டத்தட்ட 4 மாதமோ 5 மாதமோ எத்தனை மாதம் ஆச்சுன்னு தெரியல. அதை ஓப்பன் பண்ணி கூட பார்க்கல. ஏன்னா அதுக்கான டைம் இல்லை, பிஸி ஷெடியூலில் ஒர்க்கு பிஸியாக அப்படி போயிட்டோம். ஸோ அதனால் இப்போ வந்து அந்த ஏர் ஃப்ரையரில் நம்ம வந்து ஒரு சிக்கன் டிக்கா பண்ண போகிறோம். சிக்கன் டிக்கா தானே? தெரியலையே, நீ தானே பார்த்தேன். ஆமாம், நானே ஒரு யூடியூப் சேனலில் எடுத்து வச்சுருக்கேன். நானே காப்பி அடித்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் அதை தான் இப்போ ஒரு சிக்கன் டிக்கா மசாலா பண்ண போகிறோம். சரியா, பண்ணிடலாமா? அதுக்கு வந்து முதல் சிக்கன் வந்து மேக்னேட் பண்ணுவோம். இப்போ வந்து என் வீட்டுக்காரர் வந்து அதை வந்து அழகாக மசாலா போட்டு மேக்னேட் பண்ண போகிறாரு. எஸ், இன்க்ரீடியன்ட் சொல்லுறேன். மஞ்சத்தூள், இது வந்து நார்மல் வீட்டில் இருக்க வரமிளகாத்தூள். இது சிக்கன் 65 மசாலா. இது வந்து நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, அதுக்கப்புறம் தயிர், லெமன். இதுதான் நம்ம போட போகிறோம். லைட்டாக ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்க போகிறோம். எவ்வளோ சிக்கனுக்கு? இது 1 kg சிக்கனுக்கு போடலாமா? ஏன் அப்படியே கொட்டினா கீழே விழுகாதா? அப்படியெல்லாம் போடக்கூடாது. இப்படிலாம் சமைக்கிறவங்க இப்படிலாம் பண்ணாதான் வந்து நல்லா சமைப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா சமைக்குது பாரு. அந்த பிள்ளை வந்து வீட்டில் எப்படி நல்லா சமைக்குது. டபக்குன்னு கொட்டிட்டீங்கன்னா டேஸ்ட் வராது. ஆமாம், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ தான் டைம் அதிகமாகும் யூடியூப்பில். இப்போ இதெல்லாம் மசாலா வந்து உள்ளே போட்டிருக்கேன். எல்லாத்தையும் கொட்டிடுவா. இதான் முதல்ல சொன்னேன். இதுக்கு பருத்தி முட்டை கூடல மீதி என்ன செய்ய போகிற? ஆமால, கொட்டிட்டேன். ஒரு 30 செகண்ட் முன்னாடியே முடிச்சிருக்கலாமா? எங்க கேட்பாங்களா? ஏய், அது பாரு. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். என்ன ஜாம் ஆகுது? இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஜாமா? இல்லை. அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி கடைசியாக தான் போட போகிறோம். அதனால் அது ஓரமாக வச்சுட்டோம். அதுக்கப்புறம் இதில் வந்து தயிர் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம சிக்கன் டிக்கா வித் மின்ட் சட்னி ஒரு கொரியாண்டர் சட்னி பண்ண போகிறோம். ஏதோ ஒன்று. ஏன்னா எது இருக்காதான். ஆமாம், அவைலபிலிட்டி பார்க்கல மக்களே, அவைலபிலிட்டி பார்க்கல. இருந்தால் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா அப்படி போட்டு சாப்பிட வேண்டியதான். ஓகே, இதை வந்து மேக்னேட் பண்ணுறதுக்கு ஏங்க உப்பு மறந்துட்டேன். அதில் இருக்குமே மசாலாவில். இல்லை, கொஞ்சம் போடணும். எப்பா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் உப்பு இருக்கும். சரியா? மசாலாவில் உப்பு தருவியா மாட்டியா? உப்பு வேணுமா? உப்பு சாப்பிட்டா ரோசை வரும். நம்மளுக்கு தேவையா? இந்த உப்பு வேணாம். சரி, கொடு. அது சுகரு. அது சுகரு. அதுக்கு சுகரா இருந்தா என்னம்மா? இப்படி பாரு, பைத்தியக்காரெல்லாம் வச்சுட்டு வேலை பார்க்காதீங்க. வீட்டில் வந்து வேலை ஐயோ, மசாலாவை நான் பிணைஞ்சிட்டேன். உன்னதானே பண்ணி சொன்னேன். என் பொண்டாட்டி சங்கீதா சைவமா இருந்தா அசைவமா இருந்தா கிண்டு இப்போ கையெறியும்ல. கையெறிஞ்சா ஃபயர் சர்வீஸ் இருக்குல்ல. ரைட்டு. பக்கத்திலே இப்படி வந்து இடிதாங்கி எல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு வேலை பார்க்காதீங்க. சவுண்ட் அதிகமாக இருக்கு. என்ன சவுண்டு? இடிதாங்கி சவுண்டு. போடவா?
போதுமா? போதும். ஒருத்த யூடியூப் ஆரம்பிச்சு ஒரு வீடியோ போட முன்னே போதும். இது உப்பு காணம் தேட போறியா? உப்பு போட்டேனே. இப்போ வந்து உப்பு பார்க்கணுன்றீங்க. இந்த இருக்கு பார்த்துக்கோங்க. ஆமாம். இப்போ வந்து இதில் வந்து கஸ்தூரி மேத்தி போடணும். இதை முதைய போட்டுக்கலாம். ஏன் போடணும்? கடைசியாக தான் போடுவேன். ரைட்டு. இப்போ வந்து அதில் கஸ்தூரி மேத்தி போட்டுட்டு இதை வந்து ஒரு 10 to 15 minutes வரைக்கும் மேக்னேட் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜில் தூக்கி வைக்க போகிறோம். நம்ம ஏர் ஃப்ரையரில் போடுறதுனால முன்னாடியே ஆயில் வந்து ஸ்ப்ரேயிங் தான். யூ ஆர் ஸ்ப்ரேயிங் சார். ஐயோ வரல, வந்துருச்சு. வந்து சிக்கனை வந்து லைட்டாக ரொம்பலாம் இல்லை, ஜஸ்ட்டு அப்படி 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 மலைச்சாரல் மாதிரி தூவி அதை வந்து இப்போ நம்ம வந்து மேக்னேட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறோம். ஏய் தம்பி இறங்குப்பா. தம்பி கீழே இறங்கு, கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்கு. கண்டென்ட் எதுக்கெல்லாம் போடுறாங்க. முடி வேணுமா? ஐயோ பொசுக்குன்னு கேட்டால் நான் எங்கே போகிறது முடிக்கும்? சொல்ல முடியாது. பத்துமா? அது இது பத்துமா இல்லை, இது தட்டு. ஓ இதுதான் தட்டு. இதுவும் தட்டு தான். இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு உங்களுக்கு 20 minutesக்கு அப்புறம் பார்க்கலாம். ஐயோ ஒரு ஆளாக வேலை செய்ய விட்றாங்களே. உள்ள கொய்யாக்கா இது இருக்குடா. இப்போ வந்து நம்ம மின்ட் சட்னி பண்ணலாம் பிளான் பண்ணால் வீட்டில் புதினா இல்லைங்க, அதனால கொரியாண்டர் சட்னி. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து சிக்கன் டிக்காவுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரியாண்டர் சட்னி. இதுக்கு வந்து கொஞ்சமாக கொரியாண்டர், 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகு, இஞ்சி பூண்டு, உப்பு இதெல்லாம் சேர்த்து ஒன்றா போட்டிருக்கேன். போட்டுட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தயிர் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி அரைக்க போகிறோம். இப்போ வந்துட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த நம்மளோட பெரிய பெரிய கடைங்கள்லாம், எல்லா கடைங்களும் கிடைக்கும்னு நினைக்கிறேன், மைனஸ் மாதிரி கிடைக்கும்ல, அது மாதிரி இருக்கும். இந்த மீன் சட்னி சூப்பராக இருக்கும். வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். வந்து ஃபைனாக அரைச்சிட்டோமா என்னென்னு பார்த்துட்டு திரும்ப எதுவும் அரைப்படாமல் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நல்லா ஃபைனாக சூப்பராக இருக்குது. நல்லா பச்சை மிளகா காரம்லாம் இறங்கி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மல்லிலாம் போட்டிருக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. டிப்புக்கு ரெடி ஆயிடுச்சு. தென் இப்போ தான் நம்மளோட ஹீரோவை எடுக்க போகிறோம். ஹீரோ யாருன்னு தெரியுமா? உனக்கு தெரியுமா? தெரியாதா? 'ஏர் ஃப்ரையர் 4 மாதம் கழிச்சு ஓப்பன் பண்ண போகிறேன். ஓப்பன் பண்ணிலாம் பார்த்துட்டேன், ஆனால் அதில் எதுவும் சமைக்கல. ஸோ அவன்தான். இதையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். முடியை போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து நம்மளோட ஹீரோ இவன் தான். அவன் பிஜிஎனில் வந்து ஏர் ஃப்ரையர் வாங்கியிருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன், பட் அதை யூஸ் பண்ணவே இல்லை. இன்றைக்கி அவனை வெளியவே எடுக்க போகிறோம். ஐயா யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்க ஐயா. ஏய் வாடா சங்கிலி கருப்பு. நான் தூக்கலை, மதன் எடுத்து கொடுத்தாரு, அதனால நம்ம தூக்கிட்டோம். இதை கீழே வச்சிடலாம். ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணி மேனுவல்லாம் ஓரளவுக்கு படிச்சுட்டேன். ஸோ இதை வந்து இன்றைக்கி தான் புதுசாக ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு டச் ஸ்க்ரீன் மாதிரி மேலே இருக்குது. இதோட டச் இதெல்லாம் பார்க்க இது வந்து பேப்பர் வச்சு செக் பண்ணி பார்த்தோம், எப்படி இருக்குது என்ன அப்படின்லாம் செக் பண்ணி பார்த்தோம். நைஸ், பார்க்க நல்லாயிருக்கு. ஸோ இன்றைக்கி தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். யூஸ் பண்ணிவிட்டு இதோட ரிவ்யூவுமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் இதுக்கு முன்னாடி ஏர் ஃப்ரையர் யூஸ் பண்ணது கிடையாது. இப்போ வந்து ஃபிட் பண்ணிட்டோம். ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம சுவிட்ச் ஆன் பண்ண உடனே வந்து இப்போது ரெடி ஆக போகுது.
ஐயா இங்கே வா. டச் வரும்டாங்க. டச் வரும்னாங்க. ஆனால் இது டிஸ்பிளேல தெரியுது. என்ன தெரியுது? இங்கே இந்த ஃபேனு பவர் ஆனு அதெல்லாம் தெரியுது, ஆனால் வரலையா? முதல்ல செக் பண்ணி பார்த்தியா ஏற்கனவே? செக் பண்ணலாம், ஆன் பண்ணலாம், செக் பண்ணலாம். நான் பார்த்தேன். ஆமாம், கறியை வர வாங்கி. ஐயோ இன்னைக்கு அது தவால தான் போட்டு எடுக்க போகிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னு தெரியல, ஆன் ஆகலை. பட்டு நான் வாங்கினேன் ஒரு ஆசையில். நான் 4 மாதம் யூஸ் பண்ணாமலாம் யாரும் வச்சிடாதீங்க. வண்டை மிளகு கொண்டையை வரட்டீங்களா? அச்சோ இல்லை, இது ஆக்சுவலி இது எனக்கு மிக்சிலையும் இது நடந்துச்சு. மிக்சி வந்து நம்ம ஜோடியாக்கு காஸ்மோ வச்சுருக்கோம் சரியா. இது மிக்சி வாங்கினோடனே நம்ம மிக்சிலாம் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சும்மா சுற்றுவோம்ல ஆன் பண்ணிட்டு. அப்போ சுற்றுனேன் ஒர்க் ஆகலை. ஐயோ மிக்சி ஒர்க் ஆகலையே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் ஜார் வச்சு லாக் ஆனால் தான் அது சுற்றுன்னு தெரியுமா. அது மாதிரி இதுவுமே வந்துட்டு மூடி லாக் பண்ணணும். மூடி லாக் ஆகிருக்கணும். 2 லாக் ஆனால் தான் சுற்றும். ஸோ இதுவுமே வந்துட்டு அது மாதிரி தான் போல். ஸோ இதில் பவர் ஆன், இதில் என்ன வைக்கிறோம் அப்படின்றது மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது மினிட்ஸ், அதுக்கப்புறம் இது செல்சியஸ் எவ்வளோ டிகிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணலாம், ஃப்ரைஸு இது மாதிரி இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வர மாதிரி இருக்கு. ஆட்டோமேட்டிக் போல். ஓகே. ஸோ நம்ம பாப்கார்ன் இருக்கா? இது பாப்கார்னா? அப்படிதான் நினைக்கிறேன். ஆமாம், நேற்று ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம்ல. ட்ரை பண்ணி பாப்கார்ன் முதல்ல ட்ரை பண்ணுவோமா? சிக்கன் அப்புறம் ட்ரை பண்ணுவோம். ஓகே, பாப்கார்ன் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலாம். நேற்று ஒரு பாப்கார்ன் பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். அப்போ என்ன செய்கிறோம், ஃபஸ்ட்டு இந்த பேப்பர் ஆல்சோ நான் வாங்கியிருந்தேன். பட் எனக்கு தெரியாது ஜிஎஸ்எம் கூட வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இந்த ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எப்படி எடுத்தால் வந்துடும்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். டன். ஸோ அந்த பேப்பரை இதுக்குள்ளே வைக்கிற மாதிரி நிறைய வீடியோஸில் பார்த்தேன். ஸோ பேப்பரை வந்து இது வந்து 16க்கு 16 மதன் சைஸு வந்து பாப்பாங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாப்கார்ன் பொரிக்க போகிறோம். சிக்கன் இன்னும் ஒரு 20 மினிட்ஸ்க்கு மேலே ஊறணும். ஸோ அதனால் பாப்கார்ன் இதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா சம் ஸ்மோக் ஆன் ஃபர்ஸ்ட் யூசேஜ். அதாவது ஃபஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணும்போது ஸ்மோக் வரும் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ அதையும் பார்த்துடலாம். இது வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போடணும் போல். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். உண்மையிலே எனக்கு தெரியாது, ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். ஸோ என்ன தவறுகளாக இருந்தாலும் அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். இருப்பா இங்கிட்ட வைக்கணுமோ, லைட்டில் தெரியணும்ல. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் ஒரு பேக்கெட் தான் போட்டிருக்கேன். ஏன்னா எடுத்தோடனே நிறைய போட்டு அதை வந்து வேஸ்ட் பண்ண விரும்பவில்லை. இது வேஸ்ட் ஆச்சுன்னா அப்படியே விடுறா ஜூட் அப்படின்னு விட்டுருவோம். இருந்தா பூமிக்கு, இல்லைன்னா சாமிக்கு போய்க்கே இருக்குங்க. டன். இப்போ வந்து இதில் வச்சு நம்ம பாப்கார்ன் மோட் அதை ஆன் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இதை ஆன் பட்டன் பண்ணிட்டேன். என்னடா எனக்கும் தெரியல. பாப்கார்ன் எவ்வளோ நேரம் ஆகும் மெனு? எஸ், ஏ பரவாயில்லையே. அது அம்கம் மாறுதா? எஸ் எஸ். ஓகே டன். இது என்ன பண்ணணும், ஆன் பண்ணுமா? ஓகே. 25 மினிட்ஸா? அப்படியா? பாப்கார்ன் 25 மினிட்ஸா? ஐயா தெரியும். அது பாப்கார்ன் தானா? அது பாப்கார்ன் தானா? அது பாப்கார்ன் தானான்னு எனக்கு தெரியல. அது பாப்கார்ன் தானே? தெரியல, அப்படிதான் நினைக்கிறேன். பார்த்துக்கோ. பாப்கார்னுக்கே 25 நிமிஷம் ஓடிடுவீங்கயா. பார்ப்பேன், ஒன்றும் தெரியல. இடையில பற்றி எடுத்துருவேன். இது காற்று தான் பண்ணுதோ, அது ஃபேன் சூடு. ஏர். எஸ். ஓகே, பார்ப்போம். எனக்கு பயமாயிருச்சு. ஏன்னா பாப்கார்னுக்கு 25 நிமிஷம்லாம் டூ மச்சு. அதனால் யூடியூப்பில் பார்த்தேன் 10 மினிட்ஸு 200 செல்சியஸில் வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதை செட் பண்ணி இப்போ நான் வச்சுருக்கேன். தென் 10 to 5 மினிட்ஸா? எவ்வளோ போட்டு? 5 to 10 மினிட்ஸ் அப்படி போட்டிருந்தாங்க. ஓகே. நான் 10 மினிட்ஸ் வச்சுருக்கேன் 200 டிகிரி செல்சியஸில்.
சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. 10 minutes வெயிட் பண்ண மாட்டோமா? வீடியோ எடுக்க முடியலடா. இப்போ வந்து நம்மளோட வந்து ஒரு குட்டி செஃப் இருக்காங்க. உங்களுக்காண்டி பாப்கார்ன் இருங்க சுட்டுரும். ஐயோ புரியல. ஃபெயிலியர், இது ஃபெயிலியர். அவங்க சொன்ன மாதிரி 25 minutes தான் வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். மேபி சுடுதுரா. ஐயோ சிக்கன் ரெடி ஆனோம்ல, டைம் ஆயிரும்ல. தெரியலையே, சுடுது ரைட்டா. ஃபெயிலியர். அதுவும் காகிதம் எல்லாம் லைட்டாக தீ பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சோம். தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா. கொடுத்துக்கிறேன் குக்கரில். காடவோ மேடோ குக்கரே சொர்க்கம். செய்யலாம் செய்யலாம். அந்த எஸ் இப்போ வந்து சிக்கனை வந்து மேக்னேட் பண்ண சிக்கனை வந்து இதில் நல்லா அடுக்கி வைக்க போகிறோம். டேய் இதுக்கு ஏர் ஃப்ரையரில் சிக்கன் ஃப்ரை ஆகுதோ இல்லையா, நம்ம ஃப்ரை ஆயிடுவோம் போல். ஸோ இதில் வந்து 20 minutes வந்து நம்ம வைக்க போகிறோம். ஒரு 20 ஒரு சைடு, இன்னொரு 20 இன்னொரு சைடு வைக்க போகிறோம். டைரெக்டாக வைக்கிறாங்க, எங்களுக்கு அது கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ இது வந்து 20 minutes வந்து நான் வைக்க போகிறேன். 200 degree Celsius. எஸ் 180ல் 20 minutesனாலும் ஓகே, 200னா 20 minutesனாலும் ஓகே இப்படிதான் நினைக்கிறேன். ஸோ ஆன் பண்ணிட்டோம். நான் ஒரு 200ல் போத் சைடு ஒரு டைம் ஒரு இதுக்கு வந்து 20 minutes, ரெண்டு சைடுக்கும் வைக்க போகிறோம். ஆன் பண்ணிட்டோம். ஆன் ஆயிடுச்சு. 20 minutesக்கு அப்புறம் பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்மளோட பாப்கார்ன் மெஷின் வந்து ஃபெயில் ஆனத காரணத்தினால இது பக்கத்திலே நிற்கிறேன் 20 நிமிஷமாக. பாப்கார்னை வந்து எப்பயும் போல் குக்கரில் போட்டு மூடியை கவுத்து போட்டு பொரிச்சு கொடுத்து பிள்ளையே சாப்பிட்ருச்சு. ஏன்னா இதோட டைமிங் இதெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு பண்ணணும் போல். நிறைய எரர் வரும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு தான் வந்திருக்கு. மற்றவங்க ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்னும் ஒரு 3 நிமிஷத்தில் வந்துட்டு நான் மறுபடியும் இதை திருப்பி ஒரு 20 minutes வைக்கணும். ஏன்னா ஒன் சைடு மட்டும் அந்த ஃப்ரையாக இருக்கும், அதனால் மறுபடியும் ஆப்போசிட் சைடில் நான் வைக்கணும். வச்சு இன்றைக்கி ரெடி ஆகி சிக்கன் டிக்கா வித்து மின்ட்டு சட்னியோட சாப்பிட்றேன்டா. ஐயோ அது மின்ட்டு சட்னியில் கொரியாண்டர் சட்னி. வெற்றிகரமாக ஒரு 20 நிமிஷம் முடிய போகுது. 2 நிமிஷம் உள்ளே வந்து அந்த மசாலா ஸ்மெல்லாம் சூப்பராக வருது. ஆனால் சிக்கன் எப்படி வருதுன்னு தான் தெரியல. ஸ்மெல்லெல்லாம் வீடே கமன்னு மணக்குது. நம்ம இந்த தந்தூரி சிக்கன் போடுற இடத்துலலாம் நின்னா ஒரு ஸ்மெல் வரும்ல, அந்த ஸ்மெல்லாம் வருது. பட் சிக்கன் எப்படி வருதுன்னு தான் தெரில. பார்ப்போம். வந்தோடனே பரட்டி பார்க்குறோம், திருப்பி போடுறோம், இன்னொரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சவுண்ட் வந்துருச்சு. இப்போ எடுத்து பார்க்க போகிறோம். வெற்றி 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 நம்மதே. அரகரா அரகரா அரகரா. வா மேலெல்லாம் இந்த ட்ரையானது செம்மையாக தெரியுது. மேலெல்லாம் வந்து ஒரு மாதிரி ட்ரை ஆகி இருக்கிறது செம்மையாக இருக்குது. ஸோ ஃபோர்க் வச்சு குத்தி பார்த்தேன்னா தெரியும் அது குக் ஆகிடுச்சா இல்லையான்னு. எஸ் ஈஸியாக உள்ளே போயிடுச்சுன்னா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இல்லை கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும் போல். ஆப்போசிட் சைடில் திருப்பி போடணும்ல. ஓகே இப்போ வந்துட்டு இதை அழகாக மேலே வந்து இதாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஆப்போசிட் சைடில் திருப்பி போட போகிறோம். திருப்பி போட்டு அழகாக வந்து நம்ம சூப்பராக எடுக்க போகிறோம். ஸோ இந்த பக்கம் தான் நமக்கு ரெடி ஆகிருக்கு, இன்னொரு பக்கம் ரெடி ஆகலை. ஸோ ஒரு கையில் ஃபோக் வச்சுருக்கேன், ஒரு கையில் ஸ்பூன் வச்சுருக்கேன். ஸோ திருப்பி போடுறோம்.
another 20 minutes. இதில் வேறு என்ன மாதிரி சிக்கன் பண்ணலான்னு உங்களுக்கு ஐடியா இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவோம். யார் யாரெல்லாம் ஏர் ஃப்ரையர் ஆல்ரெடி யூஸ் பண்ணுறீங்க, இல்லை நான் பண்ண மெத்தட் தப்பா அப்படின்னு எஸ் அதையும் சொல்லுங்கள். ஸோ அனதர் இது சைடு வந்து நம்ம திருப்பிட்டோம். ஸோ இதை மறுபடியும் வந்து நம்ம ஏர் ஃப்ரையரில் போட்டு செட் பண்ண போகிறோம். அகைன் 200 degrees Celsius 20 minutes. 17, 18, 19, 20. Set. Super done. ஃபைனலி நம்மளோட டிக்கா மசாலா, சிக்கன் டிக்கா மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஒரு 20 மினிட்ஸ், அப்புறம் ஒரு 20 மினிட்ஸ், 40 மினிட்ஸ் ஏர் ஃப்ரையரில் பண்ணி இட்ஸ் லைட் கரீஃபையிங் பட் நைஸ். ஸ்மெல் இஸ் நைஸ். கொஞ்சம் டைமிங் கம்மியாக வச்சுருக்கணுமோ தெரியலையே ஐயா. இதை பற்றி நமக்கு தெரியலைங்க ஐயா. இதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு மின்ட் சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த சட்னியை இப்போ டிப் பண்ணி சாப்பிட போகிறோம். அப்படியே ஹோல்டில் இருங்க, சட்னியோடு வரேன். இருக்கலாம். சரி, எப்படியோ நம்மளோட டிக்கா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது நம்மளே பண்ண கொரியாண்டர் சட்னி. சட்னி சூப்பராக இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டியெல்லாம் அப்படி தான் இருக்கும் போல். நல்லா இருக்கு. ஓவர் குக் ஆகிடுச்சு. ஸோ சிக்கனுக்கு 40 மினிட்ஸ்லாம் ஜாஸ்தி தான். பட் என்னோட சட்னி நல்லா இருக்கிறதுனால ஏதோ தள்ளிடலாம். பெரிகொண்ட வெங்காயம் ஜெய் மகிழ்மதி. யாருக்கும் தரக்கூடாதெல்லாம் கிடையாது, தர அளவுக்கு இல்லை. ஃபஸ்ட்டு சொதப்பல் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட பேஜை மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. இது மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்க்கு ஜெய்ஷா லைஃப் ஸ்டைலாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய். ஆக்சுவலாக செகண்ட் டைம் நாங்கள் வைக்கும்போது வந்து ஒரு 15 மினிட்ஸ் வச்சுருக்கலான்னு தோணிக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஓவர் ட்ரை ஆயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு நல்ல குக்கிங்கில் இருந்துச்சு, அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து. செகண்ட் டைம் இந்த போடும்போது தான் ஓவர் ட்ரை ஆயிடுச்சு. ஸோ நான் கொஞ்சம் செல்சியஸ் கம்மி பண்ணி டைமிங்குமே கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. இதில் எப்படி குக் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்லாம் சொல்லுங்கள். சப்போஸ் இது மாதிரியான நிறைய ரெசிபீஸ் வந்து ட்ரை பண்ணலான் இருக்கேன். அதுக்கு உங்களோட ஆதரவை தெரிவிச்சிருங்க. பாய்.